Welcome to Cuisine Cafe. இன்றைக்கு சிறுவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய Twix bar ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு 200 கிராம் பட்டர், 80 கிராம் சீனி, 160 கிராம் மைதா, ஒரு பெரிய மில்க்மெய்டின் 200 கிராம் டார்க் சாக்லேட், உப்பு மற்றும் வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். முதலில் 120 கிராம் பட்டரோடு 30 கிராம் சீனியை சேர்த்துக் கொள்கின்றேன். அதனோடு கொஞ்சமாக உப்பையும் மைதாவையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதனை நன்றாக பிசைந்து எடுத்துக்கொள்கின்றேன். ட்ரேயில் பட்டரை தடவி விட்டு ஆயில் பேப்பரை வைத்துக் கொள்கின்றேன். பிறகு மாவுருண்டையை ட்ரேயில் பரப்பி விடுகின்றேன். இதனை 20 நிமிடங்களுக்கு 180 டிகிரிஸில் அவனில் வைத்திடுங்கள். அடுத்ததாக ஒரு கடாயில் மில்க்மெய்டுடன் 50 கிராம் சீனியும் 50 கிராம் பட்டரும் உப்பும் மற்றும் வெனிலா எசன்ஸையும் சேர்த்து குறைவான நெருப்பளவில் கலக்கிக் கொள்ளுங்கள். இப்படியான பதம் வரும் வரைக்கும் கலக்கிக் கொள்ளுங்கள். முதலில் பேக் பண்ணி எடுத்ததன் மேலில் மில்க்மெய்ட் மிக்ஸை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதனை 15 நிமிடங்களுக்கு 180 டிகிரிஸில் அவனில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக 200 கிராம் டார்க் சாக்லேட்டோடு 30 கிராம் பட்டரை சேர்த்துக் கொள்கின்றேன். இப்படியான பதம் வரும் வரைக்கும் கலக்கிக் கொள்ளுங்கள். நான் இதை அவனிலிருந்து எடுத்துவிட்டேன். அதன் மேல் டார்க் சாக்லேட் மிக்ஸை ஊற்றி விடுகின்றேன். டார்க் சாக்லேட் மிக்ஸை சமப்படுத்திவிட்டு குளிர்சாதன பெட்டிக்குள் 30 நிமிடங்களுக்கு வைக்கவும். இதோ Twix பார் ரெடி ஆகிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றும் குயிசின் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.